அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப சூப்பர் அண்ட் யம்மியான பூண்டு மிளகு கறி குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுவும் எங்கள் வீட்டு ஸ்டைலில். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து சேர்க்க போகிறேன். நிறைய பூண்டு தேவை. ஸோ பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கறதுக்காக மிளகு. இன்னொரு சைடு வந்து குக்கரில் மட்டனை நல்லா வேக வச்சுருக்கேன். எப்படி நீங்கள் வேக வைப்பீங்களோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அந்த மாதிரியே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை நசுக்கி அதையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நிறைய பூண்டு வந்து 1-2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு காய் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். காய் கூடவே கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஃபைனலாக பெப்பர் வந்து சேர்க்க போகிறோம். அதனால மிளகாத்தூள் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். பெப்பரோட காரம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1 டேபிள்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 1க்கு பாதியாக தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய் வேக வைக்கிறதுக்கு நம்ம மட்டன் வந்து வேக வச்சுருக்க தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மட்டனையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. நிறைய பூண்டு மிளகுலாம் சேர்த்துருக்கிறதுனால கோல்டு வரும்போதெல்லாம் அடிக்கடி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஃபீடிங் பண்ணுற மதர்லாம் கூட இது அதிகமாக வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கதன்னு குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதும். கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரத்தில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக யம்மியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் ஃபீடிங் மதர் இருந்தால் கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.